ஹாய் எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன். அதாவது கொரோனா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்னென்னலாம் பிரச்சனை வருது, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஹாய் டாக்டர். ஹாய். போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன் அப்படின்னு என்ன? போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன்னா கொரோனா வந்ததுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய தொந்தரவுகள் என்னென்ன தொந்தரவுகள்லாம் வரலாம்னா இரும்பல், காய்ச்சல், மூச்சோட சிரமம் லைட்டாக இருக்கிறதுங்க, கை கால் வலி, டேஸ்ட் ஸ்மெல்லும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. இது என்ன தொந்தரவுகளும் இருக்குங்க. பொதுவாக நிறைய பேர் காஃப் வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன, அது எப்படி நம்ம வந்துட்டு அதை வந்து சால்வ் பண்ணுறது? வெரி குட். காஃப்ங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். காஃப் வரது மூலியமா நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய சில சளி வெளியே வந்துடும். அந்த காஃப் வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்க காஃப் இருந்துக்கிட்டே இருக்குன்னு பயந்துக்க வேண்டாம். வீட்டில் இருக்கிறப்ப அந்த துளசி சாப்பிட்றது, இஞ்சி சாப்பிட்றது, ஸ்டீம் இன்ஹேல் பண்ணுறது, டாக்டர்ஸ் கொடுத்த அந்த காஃப் சிரப் சாப்பிட்டுக்கிறது மூலிமா அந்த காஃப் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் 2 வீக்ஸ்லேருந்து 2 months வரைக்கும் இருக்குங்க. நிறைய பேர் செஸ்ட் பெயின் வருதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமே வருமா? எல்லாருக்குமே வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. கொரோனா வந்த பேஷண்ட்ஸ் யூஸ்வலாக நிறைய மாத்திரைகள் சாப்பிட்ருப்பாங்க. அந்த மாத்திரைகள் சாப்பிட்டதுனால அவங்களுக்கு அந்த வயிற்றில் புண்ணு வந்திருக்கும், அதாவது கேஸ்ட்ரிக் அல்சர் நம்ம சொல்லுவோம். அதனால தான் யூஸ்வலாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஒரு மேல் வயிறு வலி இருக்கும் அவங்களுக்கு. அவங்க டாக்டர்ஸ் கொடுத்த அந்த ஆன்டாசிட் சிரப்ஸு காரம் கம்மியாகவும் புளிப்பு கம்மியாகவும் சாப்பிட்டாலே ரெடி ஆகிடும். அது இருதய பிரச்சனையாக இருந்ததுன்னா, நுரையீரல் இருதய பிரச்சனையாக இருந்ததுன்னா அமுக்கிற மாதிரியாகவும் படபடப்பாகவும் ஒரு வேர்த்து ஊற்றுற மாதிரியான வலியுமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து யூஸ்வலாக இந்த வரக்கூடிய வலிங்கிறது கேஸ்ட்ரிக் அல்சரோட பெயினாக தான் இருக்குங்க. அதுக்கு டாக்டர்ஸை போய் கன்சல்ட் பண்ணணுங்களா? உங்களுக்கு தெரியும், மேல் வயிறு வலி இருக்குது, புளிச்ச ஏப்பம் மாதிரி வருது, வேறு தொந்தரவுகள் எதுவும் இல்லைன்னா நீங்கள் கொடுத்த சிரப்ஸோ இது கண்டினியூ பண்ணிக்கலாம். ரொம்ப முடியலங்கிற பட்சத்தில் டாக்டரை அணுகி பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஃபீவர் ஒரு சான்ஸ் இருக்குங்களா? கண்டிப்பாக. அந்த காய்ச்சல் இருந்த டைமில் நம்ம பாடியில் ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும். ஃபீவர் ஒரு நார்மல் மெக்கானிசம் தான். நம்ம பாடியோட டெம்பரேச்சர் அதிகப்படுத்தி அந்த வைரஸை கொல்றதுக்கான ஒரு சிஸ்டம் தான் நம்ம உடம்புக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு ஃபீவருங்கிறது. அந்த டைமில் ஃபீவர் இருந்துகிட்டே இருந்ததுனால நம்ம பாடியும் இதுதான் நம்ம நார்மல் பாடி டெம்பரேச்சர்னு நினச்சிக்கும். கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பாடியோட இம்யூன் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறமாவும் இந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். இது நம்ம டெம்பரேச்சர் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ஒரு மைல்டு ஃபீவர், ஈவினிங் ரைசிங் டெம்பரேச்சர் இருக்கிறதுங்கிறது நார்மல் தான், நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதுக்கும் பொதுவாக இந்த போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனில் அதிகமாக எல்லாரும் சொல்கிறது என்னென்னா ஹெட் ஏக். அதை பற்றி அதை எப்படி நம்ம வந்துட்டு சால்வ் பண்ணுறது? எதனால் இந்த ஹெட் ஏக் வந்து ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஹெட் ஏக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். ஐயோ எனக்கு கொரோனா வந்துருச்சேங்கிற தலைவலி தான் ரொம்ப அதிகமே ஒழிய மற்ற காரணத்தினால வரக்கூடிய தலைவலிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஸோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, எல்லாரும் கேட்குறது, எனக்கு கொரோனா வந்துருச்சு, நான் எப்போ வேக்சின் போடலாம்? வெரி குட் கொஸ்டின். கொரோனா வந்திருக்கிறதே ஒரு வேக்சின் போட்ட கணக்கு தான். ஸோ நம்ம யூஸ்வலாக என்ன சொல்லுவோம்னா, ஒரு 3 months கழிச்சு நீங்கள் வேக்சின் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஓகே டாக்டர். அடுத்தது என்ன அப்படின்னம்னா, நிறையா பேர் கேட்குறது என்ன பார்த்துட்டிங்கன்னா, கொரோனா வந்துருச்சு, அவங்களோட பேரண்ட்ஸுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் பேரண்ட்ஸுக்கு வந்துருச்சு அப்படிங்கும்போது அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க? அவங்க வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஆர்டினரி வெசல்ஸ் யூஸ் பண்ணலாமா, இல்லை 1 use அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாமா? எத்தனை நாளைக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணணும்? கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இந்த ஐசோலேஷன் இருந்து முடிச்சிட்டோம், எந்த சிம்டம்ஸும் இல்லைங்கிறவங்க முதல்ல வீடை சானிடைஸ் பண்ணிடணும். ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். எல்லா திங்ஸையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் யூஸ் பண்ணுற திங்ஸ் அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சானிடைஸ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிடணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் மேற்கொண்டு எல்லா வேலையும் நம்ம செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இவங்க ஃபுட் ஹேபிட்ஸ் ஏதாவது எடுத்துக்கணுமா, டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது எடுத்துக்கணுமா, இல்லை எப்போ நார்மல் ஃபுட்ஸ் எடுத்துட்டாலே போதும்? யூஸ்வலாக என்ன டாக்டர்ஸ் கொடுத்த ட்ரக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு சிம்டம்ஸ் எதுவும் இல்லைங்கிறவங்க ஆஸ் யூஸ்வல் எடுத்துக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக இதுதான் எடுத்துக்கணும் அதுதான் எடுத்துக்கணும்னு ஒன்றும் கிடையாதுப்பா. பொதுவாக ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவோம். கண்டிப்பாக. எப்போ அவங்க வந்துட்டு திருப்பி வந்து டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணணும், இல்லை அவங்க திருப்பி டெஸ்ட் ஏதாவது எடுக்கணுமா? திருப்பியும் அவங்க டெஸ்ட் எடுக்கணும்னா ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏன்னா கொரோனா வந்து போனதுக்கு அப்புறமா அந்த கொரோனா வைரஸ் செத்து போன செல்கள் நம்ம உடம்புல கண்டிப்பாக இருக்கும். அது இருக்கிறதுனாலையும் ஒரு மேக்ஸிமம் 3 மாதம் வரைக்குமே பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு 2 வாரம் முடிச்சிட்டேன், மறுபடியும் டெஸ்ட் பண்ணி நான் பார்க்குறேங்கலாம் எதுவும் எடுக்க வேண்டாம். நீங்கள் அப்போ பண்ணி பார்த்தோன்னா சில டைமில் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யூஸ்வலாக அவங்க 3 months வரைக்கும் டெஸ்ட் எதுவும் எடுக்க வேண்டாம்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அப்போவும் காய்ச்சல் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, மூச்சோட சிரமம் அதிகமாகிட்டே இருக்குது, இரும்பிட்டே இருக்கிறேன், இரும்புறதுனால எனக்கு மூச்சோட சிரமம் அதிகமாகிட்டு இருக்குது, என்னால் டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியல, சேச்சுரேஷன் ரொம்ப கம்மியாகுதுங்கிற பட்சத்தில் எப்போ வேணால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம். ஏன்னா கொரோனா வந்ததுக்கு அப்புறமா மிஸ்ஸி நாங்கள் சொல்லுவோம், மல்டி இன்ஃப்ளமேட்ரி சிண்ட்ரோம் நாங்கள் சொல்லுவோம். அந்த காம்ப்ளிகேஷனும் சில டைம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய காய்ச்சல், இரும்பல், சளி, ஒரு கை கால் வலி, ரொம்ப அசதியாக இருக்கிறது, தலைவலி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஒரு 2 months வரைக்கும் மேக்ஸிமம் சில டைமில் இருக்கும். மைல்டாக இருக்கிற பட்சத்தில் வீட்டிலேருந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
அவசரப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம். ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்குது என்னால் முடியலங்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுங்கிறது நல்ல விஷயம். ஓகே, தேங்க்யூ டாக்டர். இன்னைக்கு வந்து நிறைய அந்த போஸ்ட் கொரோனா காம்ப்ளிகேஷனில் வந்துட்டு நிறைய டவுட்ஸ் எல்லாருக்கும் இருந்திருக்கு. அதில் கொஞ்சம் ஓரளவுக்காவது எல்லாருக்கும் என்னென்னா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. கண்டிப்பாக. தேங்க்யூ.